பூ இருக்கா நிறையா இருக்கான்னு. இன்றைக்கி நம்ம மாயவரத்து சமையலில் சூப்பரான முறுமுறுன்னு ஒரு எல்லடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசியை நல்லா கழுவி 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. இது நல்லா தண்ணியை நம்ம மேலே எடுத்துருவோங்க. அந்த பாருங்க தண்ணியை நல்லா எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் ஒரு துணியை போட்டு ஃபேன் காற்றுல ஒரு 10-15 நிமிஷத்துக்கு மேலேங்க, ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க எனக்கு. அதை அப்படியே போட்டு நல்லா மேலே இருக்க தண்ணி மட்டும் வத்துற அளவுக்கு நல்லா காய வச்சுருங்க. இதோ பாருங்க மேலே இருக்க தண்ணி மட்டும் தாங்க போயிருக்கு. கையில் தொட்டால் அந்த ஈரத்தன்மை இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் அரிசி நல்லா நமக்கு நைஸாக அரைஞ்சி வருங்க. அதனால் மிக்ஸி எடுத்து நம்ம அதை போட்டு அரைச்சி எடுத்துப்போங்க. அப்போ தான் நல்லா மாவு காணும். இந்த பாருங்க நல்லா மாவு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே ஒரு ஜல்லடையை வச்சு நம்ம சலித்து எடுத்துருவோங்க. அப்போ தான் திப்பிலாம் நமக்கு தென்படாமல் நல்லாயிருக்குங்க. இந்த பாருங்க சலித்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சு இந்த மாவை கொஞ்சமாக வறுத்து எடுத்துருவோங்க. ஏன்னா ஈரத்தன்மை இல்லாமல் கொஞ்சம் உதிரியாக வறுத்து எடுத்தோம்னாக்கா செய்கிறதுக்கு நமக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. இந்த பாருங்கள் உதிரியாக வர அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு, சூடும் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். கருவேப்பிலை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் உளுந்தை நல்லா வறுத்துட்டு ஒரு 1/4 கப்பு அடுப்பு மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் எள்ளு 1 ஸ்பூனுங்க, கடலப்பருப்பு 2 ஸ்பூனுங்க, காரமிளகாய்த்தூள் நல்லா பெரிய ஸ்பூன் 1 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, பெருங்காயப்பொடி, வெண்ணெய்ங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த கப்பால் 1.5 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதனால தான் அதில் 1/4 கப்பு அளவுக்கு அந்த உளுத்த மாவு போட்டிருக்கேங்க. இதுக்கப்புறம் நம்ம அந்த கருவேப்பிலை எடுத்து வச்சு பார்த்திங்களா, அதையும் போட்டுடுவோம். அதுக்கப்புறம் அந்த எள்ளு, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, அப்புறம் பார்த்திங்கனாக்கா உப்பு தேவையான அளவு போட்டுருவோங்க. அதுக்கப்புறம் காரமிளகாய்த்தூள் எடுத்து வச்சோம் பார்த்திங்களா, அதையும் போட்டுடுவோம். எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் பெருங்காய பொடி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையும் போட்டு அந்த வெண்ணெயையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருவோங்க. ஒன்றோட ஒன்று எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ரொம்பவும் தளர பிசையாமல் திட்டமாக சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சிடுவோங்க. இந்த பாருங்க 4 மாவு பிசைஞ்சு வச்சுட்டோம் பார்த்திங்களா. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கவரில் எண்ணெய் தடவி விட்டுட்டு ஈஸியாக செய்கிறதுக்காக 2 பக்கமும் நல்லா எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. அது மேலேயும் கீழேயுமா அப்படி தடவி விட்டுட்டு அந்த மாவை ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம நல்லா கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அந்த கவரை போட்டு மடக்கிட்டு ஒரு வட்டா இல்லை ஒரு கிண்ணம் எதாவது இருந்துச்சிங்கன்னா அதை வச்சு நல்லா அமுக்கி விட்டோன்னு கொஞ்சம் நமக்கு ஈஸியாக நல்லா ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம அதேமாரியே எல்லாத்தையுமே எடுத்துக்கலாங்க. இந்த பாருங்க கையில் நல்லா எடுக்க வருது பார்த்திங்களா. இதே மாதிரியே நல்லா எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சு இந்த பாருங்க எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. கொஞ்சோண்டு லைட்டாக பிச்சு போட்டு பார்த்து இந்த எண்ணெய் இதாவது இப்போ ஒன்றுன்னா நம்ம அதில் போட்டு மீடியம் தீயில் வச்சு ரொம்பவும் கறியிடக்கூடாது. அதனால் மீடியமான தீயில் வச்சு நம்ம போட்டுருவோங்க. இந்த பாருங்க நல்லா சத்தமே இல்லாமல் முனவெல்லாம் அடங்கிடுச்சு பார்த்திங்களா. இந்த டைமில் நம்ம எடுத்துடலாங்க. இது பாருங்க சூப்பரான எல்லடை ரெடி ஆகிடுச்சிங்க. மொறுன்னு சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.